In the video, you can WordPress site free SSL certificate activate. Plugin use WordPress site free SSL certificate activate. In the WordPress basic video, YouTube Tamil Blockers. And in the channel, you visit the playlist. In the section, click on the WordPress series. In the playlist, click on the video. So, in the WordPress, hosting types, the best hosting. And every WordPress install pannadhu every create pannadhu alla pages every create pannadhu varaikkum indha section la ungalku vandhu paathina video la ellame ungalku vandhu available a irukum. So indha basic settings videos ellame neenga indha Tamil Blockers abingira indha playlist la poittu neenga WordPress series click panni neenga paathukenga. Okay, so indha video la vandhu paathina namma vandhu or WordPress site na vandhu ungalku open panni vechirukken. So indha WordPress site la vandhu paathina eppadi namma plugin use panni free SSL certificate vandhu eppadi activate pandradhu appdi solla vandhu paaka poren. And indha channel la vandhu paathina ungalku vandhu adutha WordPress sambandhamana ella advanced video in the channel, post agum. Okay, so if on the WordPress site on the perum, you the plugin section on the perum, you the add new update in the option on the click panga. So click on the WP encryption abdisota. The type panga WP encryption abdisota near type panga. So type on the copper on the padana ulukundu or plugin one available arkum and idhula vandu paருங்க உங்களுக்கு வந்து WP encryption one click free SSL certificate அப்படி சொல்லிட்டு சோ இது வந்து பாத்துங்க டைட்டில் வந்து பாத்துங்க சோ இதுக்கு நேரா வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் அப்படிங்கற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிருங்க சோ இன்ஸ்டால் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீனா இது நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணிருங்க and இந்த பிளக்இன் வந்து பாத்தீனா உங்களுக்கு வந்து ஒரு 90 டேஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் வரைக்கும் பாத்தீனா உங்களுக்கு வந்து free SSL certificate வந்து கொடுப்பாங்க அதுக்கு அப்புறம் நீங்க வந்து பை பண்ற மாதிரி இருக்கும் புரியுங்களா பட் இதுவே இந்த cloud fairல பண்ணீங்க அப்படினா உங்களுக்கு வந்து free தான் பட் அதுல வந்து என்னன்னா இப்ப ரீசன்ட்டா வந்து free certificate நீங்க வந்து அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்குது ஒருவேளை நீங்க என்னுடைய சேனல்ல இந்த பிளேலிஸ்ட் போனீங்கன்னா அதுல வந்து cloud fairல வந்து எப்படி free SSL certificate ஆக்டிவேட் பண்றது நான் வீடியோ போட்டுறேன் அதை நீங்க நீங்க ட்ரை பண்றீங்க அப்படினா ஒரு 2 3 டேஸ் வெயிட் பண்ணி பாருங்க அதுக்கு அப்புறமும் வரல அப்படினா உங்களுக்கு வந்து இந்த வீடியோல சொல்லக்கூடிய இந்த பிளக்இன் யூஸ் பண்ணி உங்களுடைய வெப்சைட்டுக்கு உங்களுடைய WordPress சைட்டுக்கு நீங்க free SSL certificate வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் 3 மாசம் வரைக்கும் உங்களுக்கு இது வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் ஓகே சோ இப்போ வந்து பாத்தீங்க இன்ஸ்டால் பண்ணியாச்சு இதல வந்து ஆக்டிவேட் அப்படிங்கற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க சோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அடுத்து வந்து இதுல வந்து வெரிஃபிகேஷன் கோட் மாதிரி வந்து கொடுப்பாங்க அதலாம் நீங்க வந்து வெரிஃபை பண்ற மாதிரி இருக்கும் ஓகேங்களா சோ அதல எப்படி பண்றதுன்னு சொல்லி இப்ப நாம வந்து பாப்போம் ஓகே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க இதல வந்து அலோ அண்ட் கண்டினியூ அப்படி சொல்லி இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க so click on the next one or page on the open ahum. So in the page on the padina will come the render option on the so one on the padana free plan in on the padana $49 per lifetime come you on the select plan on the free so you on the select again so in the option on the click on so click on the padina will come the next page on the padana the verification card will come the solid part so you on the domain covered on the padana automatically on the umbody WordPress site and on the link automatically come the kill on the padana in the terms and conditions வந்து ரெண்டுமே வந்து I agree சொல்லிட்டு கொடுத்தறோம் இதுல வந்து generate SSL certificate அப்படினு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிருங்க அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீனா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நீங்க மெயில் அட்ரஸ் வந்து கொடுக்கணும் சோ இப்போ வந்து பாத்தீனா என்னுடைய WordPress இந்த மெயில் அட்ரஸ் வந்து நான் வந்து கொடுத்துறேன் ஓகே நான் மெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு கீழ வந்து generate SSL certificate அப்படினு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க சோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீனா கீழே வந்து பாருங்க SSL renewal every 90 days புரியுங்களா ஓகே so in the page ungalku vandu refresh site vandu pathina ungalku inda ssl certificate ellame ungalku vandu generate agum and adukku munadi vandu pathina ungalde domain neenga vandu verification vandu pannanum so first vandu pathina registration neenga panni mudichitinga ungalde mail id kudutha terms and condition ellam click pannite next vandu pathina domain verification neenga vandu pannanum inda domain verification vandu pathina neenga vandu red method la vandu pannanum one vandu pathina http challenge adutha vandu pathina innum vandu dns challenge appdi solla vandu potukom so enakku therinja vandu pathina neenga vandu inda http challenge neenga vandu pannikalam idha vandu download file one appdi solla or option irukum idha vandu click pannunga so click panninga உங்களுக்கு வந்து ஒரு ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும் புரியுங்களா சோ அந்த ஃபைல் நேம் நீங்க வந்து எடுத்து வச்சுக்கோங்க சோ இத வந்து நான் வந்து சோ ஃபோல்டர் அப்படி சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி சோ எங்க டவுன்லோட் ஆயிருக்கோ அந்த ஃபைல் உங்களுக்கு வந்து நான் வந்து காமிக்கிறேன் ஓகேங்களா ஓகே சோ இங்க வந்து பாருங்க சோ இதுதான் வந்து இந்த ஃபைல் புரியுங்களா சோ ஃபைல் நேம் கரெக்ட்டா நீங்க வந்து பாத்துக்கங்க சோ இப்போ வந்து என்ன பண்ணனும் அப்படினா சோ ஓபன் FTPR ஃபைல் மேனேஜர் ஆன் யுவர் ஹோஸ்டிங் பேனல் சோ இப்போ வந்து என்னுடைய இந்த WordPress ஹோஸ்டிங் இருக்கு பாத்தீங்க இது வந்து பார்த்தனா ஹோஸ்டிங் சைட்ல நான் வச்சிருக்கேன் சோ இதல போய்ட்டு நீங்க வந்து ஹோஸ்டிங் அப்படிங்கற ஆப்ஷனை கிளிக் பண்ணீனா உங்களுடைய டொமைன் வரும் புரியுங்களா சோ இப்போ வந்து என்ன வெப்சைட்டுக்கு நீங்க பண்ண போறீங்களோ அந்த டொமைன் எல்லாமே நீங்க வந்து ஆட் பண்ணி வச்சிருப்பீங்க சோ அந்த செக்ஷனை நீங்க வந்து ஓபன் பண்ணுங்க சோ ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இது வந்து பாத்தீங்கன்னா WordPress ஓட டாஷ்போர்டு சோ இந்த டாஷ்போர்டு அப்படிங்கற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க சோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து ஃபைல் அப்படிங்கற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாத்தீங்களா சோ இத வந்து கிளிக் பண்ணுங்க
சோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எஃப்டிபி ஆர் ஃபைல் மேனேஜர் நீங்க வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஃபைல் மேனேஜர்ன்ற ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, சோ இதை வந்து கிளிக் பண்ணுங்க. சோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நியூ விண்டோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஃபைல் மேனேஜர் அந்த செட்டிங்ஸ் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சோ இதுல தான் போயிட்டு உங்க அடுத்து சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்களா. சோ இந்த ஃபைல் மேனேஜர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். சோ இப்போதான் வந்து லோட் ஆயிட்டு இருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேவிகேட் யுவர் டொமைன் சப் டொமைன் ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பேஜ் வந்து நம்மளுக்கு லோட் ஆகட்டும் ஓகேங்களா. ஓகே ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாட் வெல் இந்த மைனஸ் சிம்பிள் போட்டு நோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோல்டர்லாம் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படிங்களா, இந்த ஃபைல் மேனேஜரில் போயிட்டு நீங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். ஓகே ஸோ இந்த ஃபைல் மேனேஜர் வந்து இப்போ தான் ஓப்பன் ஆகுது. ஓகே ஸோ இப்போ வந்து பாருங்கள் இதில் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து எங்கே போய் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் வெல் நோன் ஃபோல்டர் ஆர் கிரியேட் ஏஎம்பி சேலஞ்ச் ஃபோல்டர் இன்சைட் வெல் நோன் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்களா. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பப்ளிக் ஹெச்டிஎம்எல் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் தான் உங்களுக்கு வந்து ஃபோல்டர் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டாப் ரைட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபோல்டர் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபைல், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபோல்டர். நம்ம வந்து கிரியேட் பண்ணக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபோல்டரில் போய் தான் நீங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து காமிங்க. ஸோ வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன நேம் அப்படின்றத பார்த்துங்க. முன்னாடி வந்து டாட் வெல் மைனஸ் நோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்ட் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து அப்படியே காப்பி பண்ணி கூட போட்டுக்கலாம். டாட் வெல் மைனஸ் நோன் KNOWN ஸோ கிரியேட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிரியேட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டபிள்யூபி மைனஸ் அட்மின் சொல்லிட்டு சாரி இங்கே வந்து டபிள்யூபி சாரி இது வெல் மைனஸ் நோன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஎம்பி சேலஞ்ச் அண்ட் கிரியேட் ஏஎம்பி சேலஞ்ச் ஃபோல்டர். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஎம்பி மைனஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஏஎம் சாரி ஏசிஎம்இ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இது வந்து இன்னொரு ஃபோல்டர் வந்து உங்களை வந்து கிரியேட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இது வந்து காப்பி பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ டபுள் கிளிக் பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மறுபடியும் போயிட்டு நீங்கள் வந்து நியூ ஃபோல்டர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அகைன் வந்து அந்த நேம் வந்து இதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ பேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கிரியேட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்லோட் அபோவ் டவுன்லோட் ஃபைல்ஸ் இன்ட்டு ஏஎம்பி சேலஞ்ச் ஃபோல்டர். ஸோ ஒரு ஃபஸ்ட் வந்து ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணுறீங்க வெல் மைனஸ் நோன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோல்டருக்குள்ளே ஏசிஎம்இ சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோல்டர் நேம் வந்து கிரியேட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஏசிஎம்இ சேலஞ்சுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபைல் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ஃபைலை வந்து இதுக்குள்ளே நீங்கள் அப்லோட் வந்து பண்ணணும் புரியுதுங்களா. ஸோ அதை வந்து எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஏசிஎம்இ சேலஞ்ச் சொல்லிட்டு நம்ம இது ஓப்பன் பண்ணிட்டோம் ஃபோல்டர். இதை டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ டபுள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபைல் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாரி இது வந்து அப்லோட் வந்து பண்ணணும். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஓகே ஸோ மூவ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாங்க அப்லோட் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த நியூ ஃபோல்டர் அடுத்து சர்ச் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஃபைல். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து வந்து செலக்ட் ஃபைலை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டவுன்லோட் பண்ண அந்த ஃபைல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து காட்டும் புரியுதுங்களா. ஓகே ஸோ இதுதான் வந்து நம்ம இது டவுன்லோட் பண்ணது. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசிஎம்இ சேலஞ்ச் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே இந்த ஃபைல் வந்துருக்குது. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும்னா இதில் வந்து வெரிஃபை ஹெச்டிடிபி சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் வெரிஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் உங்களுக்கு மார்க் வந்து காமிச்சிருச்சு புரியுதுங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் சிஆர்டி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஏ பண்டல் டாட் சிஆர்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு ஃபைல் வந்துருக்கும். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எங்கே போய் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஹோஸ்டிங் வந்து போயிருங்க. இப்போ நம்ம செக்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த உங்கள் வேர்ட்பிரஸ் சைட்டோட இந்த டேஷ்போர்ட் செக்ஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து எஸ்எஸ்எல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து இந்த மூணு சர்டிஃபிகேட்டுமே வந்து அப்லோட் வந்து பண்ணணும் அப்படிங்களா. ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெப்சைட்டோட நேம் வந்து காட்டிடுச்சு. ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் எஸ்எஸ்எல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் சிஆர்டி. ஸோ இங்கே வந்து பாருங்கள் சர்டிஃபிகேட் சிஆர்டி. ஸோ இந்த ஃபைல் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அப்லோட் வந்து பண்ணணும் புரியுதுங்களா. ஓகே சாரி
நீங்க வந்து கொடுக்கணும் புரியுங்களா. சோ ஒண்ணு நீங்க வந்து இப்ப நீங்க அப்லோட் நீங்க வந்து டவுன்லோடும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் நீங்க வந்து காப்பி பண்ணிக்கலாம் புரியுங்களா. நீங்க வந்து ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், பட் ஆனால் இந்த ஹோஸ்டிங்கிற பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஜஸ்ட் காப்பி பண்ணி போட்டாலே போதும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு உங்களுடைய ஹோஸ்டிங்கில் அப்லோட் பண்ற மாதிரி இந்த மாதிரி செக்ஷன் காமிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து பாருங்க நம்ம ஹோஸ்டிங்கிற பொறுத்தவரை நீங்க ஜஸ்ட் அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்க கோட காப்பி பண்ணி போட்டாலே போதும். இதுக்கு நேரம் வந்து பாருங்க உங்களுக்கு வந்து காப்பி அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை வந்து அப்படியே காப்பி பண்ணிடுங்க. ஸோ காப்பி பண்ணிட்டு நீ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்க பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கீ. ஸோ இந்த ப்ரைவேட் கீ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இருக்குது. ஸோ இந்த ப்ரைவேட் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ இதுதான். ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த காப்பி அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ஒன்ஸ் நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கீங்க. ஓகே, ஸோ நீங்க வந்து காப்பி பண்ணிட்டு இங்கே வந்துட்டு நீங்க கொடுத்துருங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அத்தாரிட்டி அதாவது சிஏ பண்டில். ஸோ இதுக்கு நேரம் வந்து பாருங்க உங்களுக்கு வந்து சிஏ பண்டில் இருக்குங்களா. ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கிங்க. ஸோ காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் கீழே வந்து எஸ்எஸ்எல் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு காலி சொல்லுறீங்களா. ஓகே, ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் வந்து ஆயிடுச்சு. இங்கே வந்து பாருங்கள் வெப்சைட் tamil.com r3 அப்படின்னு போட்டு ஆக்டிவ்னு வந்துருச்சு புரியுங்களா. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸோ எனபிள் HTTPS நவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தின் செகண்ட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிடும் புரியுதுங்களா. ஸோ மேலே வந்து பாருங்கள் அகின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து லாகின் வந்து கேட்கும். ஸோ இது வந்து பிரச்சனை இல்லை. அண்ட் இந்த மாதிரி எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறப்ப இந்த மாதிரி தான் வரும். ஸோ வித்தின் செகண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்எல் சர்டிஃபிகேட் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு புரியுங்களா. ஸோ இப்போ நம்மளுடைய சைட்டை வந்து நம்ம எஸ்எஸ்எல் வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு, HTTPS வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ மேலே வந்து பாருங்கள் ஜஸ்ட் இதை போய்ட்டு நீ விசிட் சைட் ரைட் கிளிக் பண்ணிட்டு நீ ஓப்பன் நியூ டேப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வெப்சைட் tamil.com. ஸோ மேலே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்த லாக் சிஸ்டம் வந்துருச்சுங்களா. ஸோ இவ்வளோதான். ஸோ வித்தின் செகண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைட்டை வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி எஸ்எஸ்எல் வந்து நீங்கள் ஆக்டிவேட் வந்து பண்ணிக்கலாம் புரியுதுங்களா. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஃப்ரீ எஸ்எஸ்எல் வந்து ஒரு பிளக்கினை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வேர்ட்ரஸில் அடுத்து என்னென்ன உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் என்னென்ன வீடியோஸ்லாம் இருக்குதோ அது எல்லாமே நம்ம வந்து இது பண்ணுவோம். அண்ட் இந்த சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 days வந்து உங்களுக்கு வந்து டைம் சொல்லியிருப்பாங்க அப்படிங்களா. அப்படி காட்டலைன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் கழிச்சு நீங்கள் வந்து இந்த பேஜ் வந்து நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் இருக்குது அப்படிங்கிற பேலன்ஸும் காட்டும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 90 days வந்து உங்களுக்கு வந்து இந்த எஸ்எஸ்எல் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்களா. ஸோ இதோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து ஃப்ரீ எஸ்எஸ்எல் வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா ஸோ இந்த வீடியோவில் சொன்ன இந்த மெத்தட் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாக உங்களுடைய வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து இந்த பிளக்கினை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீ எஸ்எஸ்எல் வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனலில் வெப்சைட் தமிழ் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேர்ட்ரஸ் சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோ அட்வான்ஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.